Hi, this is Shana Salim. இன்னைக்கு இந்த வீடியோ இஸ் அபவுட் கொரட்டர், தட் இஸ் ஸ்னோரிங் இஷ்யூஸ். நிறைய பேருக்கு இந்த இஷ்யூ இருக்கு. அதுக்கான ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் நான் கற்றுக் கொடுக்க போறேன். இந்த நாக்கை வந்து மேலே தொடணும், லைக் திஸ். தொட்டு சக்கிட் இன்சைட் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு ஒரு சவுண்டு வரணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா சவுண்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சீக்கிரமாக உங்களுடைய ஸ்னோரிங் இஷ்யூஸ் நின்றுடும். So follow me for more tips like this.